ஐயோ முடியலையே. மீரா ஏன்டா எவ்வளவு வெயில் அடிக்குது உனக்கு தெரியுமாடா? தெரியாம எதுக்கு நான் சுத்திட்டு இருக்க? போடா. என்னடா பாக்குற மானிட பதற. நீங்க ஓசோன்ல ஓட்டையை போட்டுட்டு நான் எதுக்கு மொட்டையை போட்டு சுத்தணுமாடா வெயிலுக்கு? இன்னைக்கு மட்டும் எனக்கு பிடிச்ச சாப்பாடு போடாம அந்த பொடிகிரிய போட்டா வெள்ள புலியா இருக்கிற நம்ம பாகுபலியா மாற வேண்டியதுதான். ஒரு ஏசி வாங்கி போடியானா போட மாட்டாரு.